உங்க கமர்ஷியல் கிச்சன்ல இன்ஸ்டன்ட்டா பல்கா இட்லி தோசை மாவு அரைக்க கஷ்டப்படுறீங்களா? அப்போ இந்த மிஷின் உங்களுக்காக தான். இந்த மெஷினோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 40 to 50 kg per hour மாவு வந்து நீங்கள் ஈஸியாக அரைச்சி எடுத்துடலாம். ஸ்பெசிஃபிகேஷன் ஃபீச்சர்ஸ் பார்த்துடலாம். அவுட்டர் பாடி பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபுட் கிரேடில் பண்ணியிருக்கோம். உள்ள கிரைண்டிங் வீலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 125 mm டயால கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மோட்டர் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டியாக 2 HP பவர்ஃபுல் மோட்டர் கொடுத்துருக்கோம். நம்ம மிஷினில் மெயினான அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த கிரைண்டிங் வீல் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் டைப்பில் கொடுக்கறதுனால மாவோட அவுட்புட் ரொம்ப கூலிங்காக அரைச்சி கொடுக்கும். அதுவே அதர் மிஷின்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளேட் இருக்கிறதுனால மாவோட அந்த அவுட்புட் ரொம்ப சூடாக இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா இந்த மாவு புளிக்கிற ப்ராசஸ் வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும் உங்களுக்கு. ஸோ இன்பில்ட்டாக பார்த்தீங்கன்னா வாட்டர் பைப்லைன் கொடுத்துருக்கோம். இதனால நீங்கள் மாவோட டெக்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டரை வந்து நீங்கள் இதுலேயே கண்ட்ரோல் பண்ணி ஈவனாக வந்து மாவோட அவுட்புட் ஈஸியாக எடுத்துடலாம். மேலே ஹாப்பர் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 5 kg to 10 kg வந்து உங்களுக்கு வித்ஸ்டாண்ட் பண்ணும். இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்சும் நீங்கள் வந்து ரைஸ் வந்து ஈவனாக ஃபீட் பண்ணிட்டே வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4-5 மோட்ஸ் வந்து அரைக்கிற மோட்ஸ் செட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு திக்காக வேணுமோ தின்னாக வேணுமோ மாவோட டென்சிட்டி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டோனோட லைஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக 6 to 8 months பேஸ்ட் அந்த யூசேஜ் வந்து உங்களுக்கு வந்து மாற்றிக்கணும். ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக டோர் டெலிவரி கொடுத்துருவோம், இல்லை மிஷினோட ஸ்பேர் பார்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருவோம் நாங்கள். இப்போ உங்கள் புது கிச்சனில் இல்லை பழைய கிச்சன்லேயும் இந்த மிஷின் யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா குக்மேட் கம்பெனி கால் பண்ணுங்கள். எங்கள் டீம் பெஸ்ட் ஃபேக்ட்ரி பெஸ்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க. தேங்க்யூ. அடுத்த வெளியில் பார்க்கலாம்.